ஹலோ, வெல்கம் பேக் டு மை சேனல் மைலி சமையல். மைலி சமையலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தூதுவளையை பயன்படுத்தி ஒரு ரசம் வைக்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போம் வாங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூன் ஜீரகம், கருப்பு மிளகு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளை மிளகு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கருப்பு மிளகு தான் நான் சேர்த்துருக்குறேன். 1 பூண்டு உரிக்காமல் தோலோடையே அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு வச்சுருக்கிறேன். அடுத்து பச்சை மிளகாய் 2, வத்தல் மிளகாய் 2 எடுத்து வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு பழுத்த பெரிய தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கல் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். தூதுவளை நல்லா அலசிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறாங்க. இது வதக்கிட்டோம்னா முள்ளெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தாளிச்சுப்போம். அதுக்கு முன்னாடி மிளகையும் ஜீரகத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். பொன்னிறமாக படபடன்னு சவுண்டு வருங்க வறுக்கிறப்ப. அப்படியே சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த பிறகு அதை பொடியாக நுணுக்கிக்க போகிறோம். பொடியாக நுணுக்கிட்டு கடைசியில் தான் அதை சேர்க்க போகிறோம். அடுத்து இப்போ தாளிச்சிக்க போகிறோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துங்க ஒரு தாளிக்கிற அளவுக்கு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருந்ததை சேர்த்துக்க போகிறோம். அடுத்து பூண்டு தட்டி வச்சுருக்கிறத அதில் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்க போகிறோம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறத அதோட சேர்த்துக்க போகிறோங்க. நான் பெருங்காயத்தூள் சொல்ல விட்டுட்டேன், இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அலசி வச்சுருக்கிற தூதுவளையும் எடுத்து வதக்கிக்க போகிறோங்க. வதக்க வதங்கி கொஞ்சமாக வந்துடும். எல்லா தூதுவளையும் சேர்த்தாச்சு. இது ஆஸ்துமா இரைப்பு நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனி வர மழை காலத்தில் பார்த்திங்கன்னா வீசிங் ட்ரபிள் உள்ளவங்க இந்த சூப்பு மாதிரி வச்சு அடிக்கடி சேர்த்துக்கலாம். இப்படி வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிடும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து சாப்பிட்லாங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாப்புல இருந்துச்சுன்னா பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகாய் சேர்க்காமல் காஞ்ச மிளகாய் சேர்த்தா கூட போதும், ஏன்னா மிளகு உரப்பும் இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 லிட்டர் தண்ணியில் எலுமிச்சம்பழ அளவுக்கு தான் புளி எடுத்துருக்கிறேன். அதுலேயே கல் உப்பும் சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து புளி கரைசலையும் அதோட சேர்த்துட்டோம். ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை, அப்படியே நுரையா வரப்பையே இறக்கிட வேண்டியது தான். மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கிறேன் வறுத்ததை. இப்போ நுரையாக வருது பாருங்கள், அதுக்கு முன்னாடி இப்போ சேர்த்துப்போம். மிளகு ஜீரகம் வறுத்து நுணுக்கதை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பெரட்டிடுவோம். அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிட வேண்டியது தாங்க. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இது நான் மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால ஆஃப் பண்ண பிறகு கொதிக்கும். கீரையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இது அப்படியே சாப்பிட்லாம், நல்லா வெந்துடுச்சு. மண்பானையில் மண் சட்டியில் தாளிச்சிருக்கிறதுனால மறுபடியும் ஆஃப் பண்ண பிறகு கொதிக்கும். அதனால் ஒரு 100 ml நான் பச்சை தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதில் கூலிங் வாட்டராக சேர்த்துக்கிட்டேங்க. பிடிச்சிருந்தா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. மைலி சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.